15 ரூபாய் குஷ்கா, 20 ரூபாய் பிரியாணி, 60 ரூபாய் வரைக்கும் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது முதல்ல எடுத்த கடை உங்கள் கடை. ஃபர்ஸ்ட் ருசி, செகண்ட் பிரைஸ், ரெண்டும் சேரும் போது மனசு நிறைஞ்சு வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு போறாங்க. சென்னையில் போய் பாருங்க, எந்த பிரியாணிக்குள்ள 100 ரூபி 80 ரூபி கம்மியாக கிடைக்காது, குவாலிட்டி கம்மியாக இருக்கும். 50 ரூபீஸ் இருந்தால் போதும், மற்ற லஞ்ச் முடிச்சிடலாம். பாயோட பிரியாணி அடிமை. ஆனால் அண்ணனுடைய கை பக்குவோம், தூக்கத்தில் இருந்து கூட கையை நக்குவோம். டேஸ்ட் எல்லாம் அருமையாக இருக்கும். ஒரே ரேட்டு இல்லை, நம்ம விருப்பப்பட்டு வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக இருந்தாங்க. 150 கிலோ அரிசி, 150 கிலோ கறி, 300 கிலோ தேக்ஷா. அது மத்தியானம் 2 மணிக்கு முடிஞ்சிடும். இது நல்லா வெந்திருக்கும். ஜூசி வந்து உள்ள பிரியாணியில் இருக்கும், கடைசியில் மசாலா இருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே ரிவ்யூ சொல்லிட்டு போயிடலாம். Pakoda boys first round Pakoda boys say boys say ஹலோ வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இன்னைக்கு நான் யார் கூட வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஷாப்பர் நண்பன் கூட வந்திருக்கேன். ஸோ நான் சேனல் ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ எடுக்கணும்ட்டு சேனல்ன்ற ஒரு காரணத்துக்காக கூட எடுக்கல, சும்மா ஃபோனில் நாங்கள் ரெக்கார்ட் பண்ண ஒரு வீடியோ தான் அப்லோட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நாங்கள் அப்லோட் பண்ண வீடியோ அது ஒரு பிரியாணி வீடியோ. ஓகேவா, அதுதான் இந்த கடை. ஸோ அந்த கடையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேஆர் பிரியாணி. இது எப்போ நாங்கள் வந்தோன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு மேரேஜ் ஆச்சு, அப்போ வந்தோம். அப்போ வந்து நாங்கள் ஒரு ஃபீஸ் சாப்பிடும், அவனையும் கூப்பிடும், மச்சான் இன்னொருத்தருக்கா அவனோட கல்யாணம், அவனோட தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்தப்போ இர்பாஸ் வந்து இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்தோம்ப்பா. சரிங்களா. ஸோ இந்த கடை வந்து பீஃப் பிரியாணிக்கு ஃபேமஸ் ஆம்பூர்ல. கரெக்டா மச்சான்? இது என்ன ஸ்ட்ரீட்? இது ஃப்ளவர் கார்டன். கேஆர் பிரியாணி சொன்னா தெரியும், ஃப்ளவர் கார்டன் இந்த ஏரியா. ஸோ இங்கே தான் நம்ம இருக்கோம், கேஆர் பிரியாணி. ஸோ எனக்கு ரொம்ப சென்டிமெண்டலாக கனெக்ட் ஆன ஒரு ஷாப்பு. அதை வச்சு தான் சேனல் வீடியோ போட போகிறோம். அப்புறம் நம்ம சேனல் இவ்வளோ பெருசு வளரும் அப்படிலாம் நாங்கள் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அது உங்களுடைய சப்போர்ட்னால தான். ஒரு கண்டென்ட் அப்படின்னு போஸ்ட் பண்ணி தான் எனக்கு தெரிஞ்சு இப்பயுமே ஒரு 3000 வியூஸ் தான் போயிருக்கு, அதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு போயிருக்கு. ஸோ இப்போ நம்ம சாப்பிட வந்துருங்க மச்சான். சாப்பிடுவோமா? ஆச்சு நவத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். வாங்க நேராக உள்ள போகலாம். ஓனர் இருக்காங்க, சாந்த் பாய் இருக்காங்க. ஸோ அவங்க டீம் யார்ட்டையா பேசுவோம். பப்ளிக் நிறைய பேர் இருக்காங்க, அவள்கிட்ட ரிவ்யூ தரேன். நானும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ஃபஸ்ட்டு நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது முதல்ல எடுத்த கடை உங்கள் கடை. எனக்கு ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்க தெரியாமல் நான் எடுத்தேன். இப்போ நான் 4 வருஷம் சேனல் ஆரம்பிச்சு ஆயிடுச்சு. கிரேட் சார். 4 வருஷம் கழிச்சு நான் இப்போ திருப்பி நான் அந்த அம்பூர் வந்தேன். சரி உங்கள் கடைக்கு பண்ணணும்னு தான் வந்தது. ஸோ ஃபஸ்ட் டைம் உங்கள் ஷாப்பை பார்க்குறவங்க உங்கள் நேம், ஷாப் நேம் என்ன சார்? என் பேர் சமீவுல்லா, ஷாப் நேம் கேஆர் பிரியாணி. இது வந்து நம்ம கடை வந்து 20 வருஷமா ஓட்டின்னு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருந்துச்சு, இப்போ விலை கம்மியாக பண்ணி இருக்கிறோம். 15 ரூபாயிலிருந்து 60 ரூபாய் வரைக்கும் இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. யார் எப்படி ஆள் இருந்தாலும் சரி வந்து வாய்க்கு ருசியாக வயிறு நிறைஞ்சு சாப்பிட்டுட்டு போகலாம். ஓகே, இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்கும்போது டைனிங்லாம் பெருசாக கொடுக்க முடியாது. நீங்கள் ஃபேமிலிக்கு கூட தனியாக டைனிங் அரேஞ்ச் கண்டிப்பாக பக்கத்து கடை நம்மளுக்கு தான் அது. அங்கே கூட நமக்கு வந்து ஃபேமிலியாக அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு இது வச்சுருக்கிறேன். இங்கே பேச்சுலர்ஸ் காமனாக இது ஜென்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து 8 ரூபாய் குஷ்கா, 15 ரூபாய் பிரியாணி, அப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ 15 ரூபா குஷ்கா. இப்போ 15 ரூபாய் குஷ்கா, 20 ரூபாய் பிரியாணி, 60 ரூபாய் வரைக்கும் இருக்குது. எக்ஸ்ட்ராலாம் வேணா 80 ருபீஸ். கண்டிப்பாக 150 கிலோ அரிசி, 150 கிலோ கறி, 300 கிலோ தேக்ஷா. அது மத்தியானம் 2 மணிக்கு முடிஞ்சிடும். இது இந்த கூட்டம் எதனால வருது நீங்க நினைக்கிறீங்க? ருசி, ஃபர்ஸ்ட் ருசி, செகண்ட் பிரைஸ், ரெண்டும் சேரும் போது மனசு நிறைஞ்சு வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு போறாங்க. கண்டிப்பா அதேதான். நம்ம ஷாப் என்ன டைம் இருக்கு? காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும், 9:30 மணிக்கு ஸ்டார்ட் சார் பிரியாணி. அச்சா 2 மணிக்கு பிரியாணி முடிஞ்சிடும். ஃப்ரைடே சண்டே 1 மணிக்கே முடிஞ்சிடும். ஃபெஸ்டிவல்லாம் இன்னும் சீக்கிரமாக முடியும், அவ்வளோ குறையில. ஆமாம், வந்துன்னே இருப்பாங்க, யார் சாப்பிட்டாங்க யார் போகிறாங்கன்னு சொல்லி. அது நம்ம நின்று இது கணிக்க முடியாது அந்த மாதிரி. ஆமாம், பிரியாணி வேற என்ன நம்ம சைட் டிஷ் தான் பண்ணுறோமா? இல்லை, பிரியாணி பிரியாணி நமக்கு ஃபேமஸ் வந்து கேஆர் பிரியாணின்னு சொன்னா பீஃப் பிரியாணி. பீஃப்ல தான் ஃபேமஸ், அதனால தான் பீஃப் பிரியாணி. நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்டு போங்க. ரொம்ப தேங்க்யூ உங்களுடைய டைமுக்கு. நானும் சாப்பிட்றேன், ரொம்ப நன்றி. உங்கள் கடை பண்ணி நான் அதை மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் திரும்பி வந்ததே காரணம். ஒன்றும் இல்லை, தேங்க்யூ ஸோ மச் சார். நம்ம ஒரு 5 வருஷம் வந்துருக்கோம். 5 வருஷம் எப்படி இருக்கும் பிரியாணி? வேற லெவலில் இருக்கும். சட்டி பார்த்தாலே நல்லா பெருசாக இருக்குது. பெருசாக இருக்குன்னா வயிறு பெருசாக இருக்கும். ரேட்லாம் ரொம்ப பட்ஜெட் ஆகும். பட்ஜெட் தான், நம்ம பட்ஜெட் தான். ஒரு பிரியாணி மட்டும் சாப்பிட்டு பீஸை தனியாக சேர்த்து மறுபடியும் குஸ்கா வாங்கி சாப்பிட்றாரு. வணக்கம் பிரதர். என் பேர் நியாஸ் அஹமத் பிரதர். என் பேர் நியாஸ் தான். சேம் டியூ பிரதர். சாப்பிடணும்னு தோச்சுன்னா கடைக்கு வந்துடுவேன். வீட்டில் டிஃபன் கட்டி கொடுத்தாலும் பிரியாணி சாப்பிட்டு போயிடுவேன் சார். நல்லா இருக்கும் பிரதர். ரெகுலராக வர கடை, டேஸ்ட் சொல்ல வேணும், நல்லா ரெகுலராக வரும் பிரதர். நார்மலாக பீஃப் பிரியாணி பிரதர் நல்லா வெந்திருக்கும். ஜூசி வந்து உள்ள பிரியாணியில் இருக்கும், கடைசியில் மசாலா இருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே ரிவ்யூ சொல்லிட்டு போயிடலாம். அருமையாக இருக்குது. உங்கள் பேர் சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வாங்க பிடிச்ச பூ மாதிரி வந்து பூ மாதிரி லைட்டாக இருந்தால் நல்லா வந்துடும். சிக்கன் எலும்பு கடிச்சு போகிற மாதிரி கடிச்சு போடுறேன், அந்தளவுக்கு வெந்துருக்கும். மாவு கூட சாஃப்டாக இருக்கும்.
கேஆர்னாவே ஃபேமஸ் தான். கேஆர் பிரியாணி ஃபேமஸ். டேஸ்ட் எல்லாம் அருமையாக இருக்கும். ரேட்டு 70, 80, 40 நம்ம எப்படி கேட்கணுமோ அப்படி வாங்கிக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ரேட் இல்லை, 80, 40, 60 நம்ம விருப்பப்பட்டு வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக இருக்காங்க. ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும். ரெண்டாவது ரவுண்டு போதும் போலியே. ஆமாம், ஒர்த்து தானே. அப்போ இங்கே தான் சாப்பிடுவோம். நான் ஸ்கூல் இங்கே தான் படித்தேன், கண்கடியா. மத்தியானம் வந்துடுவோம். தலைவா பிரியாணி எப்படி இருக்கு தலைவா? நல்லா இருக்குது தலைவா. இங்கே கேஆர் பிரியாணினாவே வேறு லெவல் தான். நாங்கள் நிறையா ஹோட்டலில் சாப்பிட்டுருக்கோம். இந்த மாதிரி நம்ம எங்கே வராது. ரேட்டும் சரி, டேஸ்ட்டும் சரி. ஆமாம், ரெண்டுமே நல்லா இருக்கும். சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் சாப்பிடலாம். சென்னையிலேருந்து நான் வந்து என்னுடைய பூர்வீகம் வந்து இதுதான். ஸோ அப்படி வரும்போது ரிலேஷன் வீட்டுக்கு வரும்போது அது வரைக்கும் இங்கே வருவேன். நான் கண்டிப்பாக இங்கே டச் பண்ணாமல் போக மாட்டேன். அந்த அளவுக்கு இந்த பிரியாணிக்கு நான் அடிமை, பாயோட பிரியாணிக்கு நான் அடிமை. ஆனால் அண்ணனுடைய கை பக்குவோம், தூக்கத்தில் இருந்து கூட கையை நக்குவோம். அப்படி ஒரு டேஸ்ட். ப்ரோ நீங்கள் 50 ருபீஸ் வச்சா நல்லா சாப்பிடலாம். வயிறு ரொட்டி 50 ருபீஸ். நீங்கள் சென்னையில் போய் பாருங்கள், எந்த பிரியாணிக்குள்ள 100 ருபி 80 ருபி கம்மியாக கிடைக்காது. குவாலிட்டி கம்மியாக இருக்கும். 50 ருபீஸ் இருந்தால் போதும், மற்ற லஞ்சு முடிச்சிடலாம். ஒரு புதினா மிக்ஸ் பண்ண வெங்காயம் கொடுக்குறாங்க, அது எப்படி இருக்கும்? அதான் ப்ரோ இங்கே டாப்பு. இந்த கடைக்கு இது ஸ்பெஷல். காஸ்ட்டுக்கு இது ஓவராகவே ஜஸ்டிஃபை பண்ணோம். ஆமாம் ப்ரோ. சப்ளை டு பக்கோடா பாய்ஸ். தேங்க்யூ ஸோ மச், நன்றி. தேங்க்யூ. ஸோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி ரிவ்யூ வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 3 போர்ஷன் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு வாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குஸ்கா தான் வாங்கினோம். இதுலேருந்து பீஸ் அங்கே ஷிஃப்ட் பண்ணோம். ஸோ இதோட குஸ்காவோட ரேட்டு வெறும் 30 ரூபாய். இதுலேருந்து பீஸை ஷிஃப்ட் பண்ணி இவ்வளோ பீஸ் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாய். அண்ட் இங்கே வந்தீங்கன்னா இந்த பிரியாணியோட ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இவ்வளோ பீஸ் தான் பாருங்களேன். எல்லாருமே சொன்னது இந்த டெண்டரி பீஸ் தான். மட்டனை விட சாஃப்டாக இருக்கீங்க, சாப்பிட்டீங்க அச்சு நவுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அங்கேயே ஒருத்தருக்கு வந்து ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி என்ன சார் பண்ணுறீங்க? செக் பண்ணி பார்த்தேன். பார்த்தாலே தெரிகிறது. தெரிகிறதா? செக் பண்ணுறது வாயில போட்டு செக் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ மக்களே, எக்ஸ்ட்ராவாக என்ன வாங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தர வெங்காயம் இங்கே ஒருத்தர் வச்சு சாப்பிட்டுக்கினே இருக்கிறாரு. ஒரு பக்கம் போட்டோம் வெங்காயம் சட்னி மிக்ஸ் பண்ணி இங்கே தர்றாங்க. அண்ட் ஒன் மோர் திங் வந்து ஒருத்தர் ஃப்ரேமில் என்னடா வேற ஒருத்தர் வேற ஒருத்தர் நிற்கிறாரு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இவர் தான் வந்து ஈரோடை சேர்ந்த சிவபாலன். உங்கள் சேனல் பேர் சொல்லலாமா? சொல்லிக்கிங்க. அவரோட சேனல் பேர் வந்துட்டீங்கன்னா நலமுடன் வாழை. ஸோ நலமுடன் வாழைனா என்னன்னா ஹெல்த் கண்டென்ட்டாக போடுவார். ஏன்னா நம்ம ஹெல்த் வந்து நம்ம நிறைய பேர் நப்பா பிரியாணியாக சாப்பிட்ற அப்படின்னு கேட்குறனால தான் அந்த மாதிரி ஒரு ஹெல்த் யூடியூபரோட சேர்ந்து நாலேஜை வளர்த்துக்கிறேன். என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. சரி, ஓகே மக்களே, வாங்க நம்ம ஃபஸ்ட்டு குஸ்கா ஆரம்பிப்போம். கமான். ஓகே, குஸ்கா அப்புறம் பீஸ். எஸ். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரைஸில் கொஞ்சம் ஸ்பைஸும் இருக்குது. ஆனால் மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே லோ லெவலில் இருக்குது. ஒரு மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம், வெயில் நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. பீஸ் செம்ம சாஃப்டாக இருக்குமா? ஆமாம், ரொம்ப சாஃப்ட்டு. பீஃப்லேயே சொல்ல மாட்டேங்க. எலும்பு பாருங்கள் எப்படி விட்டு வந்துருக்குன்னு. வேகமாக ஊதுனா ஊந்துடும் போல். இதான் பீஃப் பீஸ் பார்த்துக்கோங்க. ஊந்துருச்சு அப்படியே இந்த பீஸா அல்வா மாதிரியே இருக்குல்ல. இங்கே வந்து நிறைய சைடிஷ் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒன்லி பிரியாணி அந்த மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க. பட் சீரியஸ்லி டேஸ்ட் சூப்பராக இருக்குது. முக்கியம் வேண்டாம், எல்லாருமே சொன்னது இங்கே கிடைக்கிற மாதிரி பிரியாணி பீஸ் எங்கேயுமே கிடைக்காது. பீஃப் பிரியாணி பீஸ் அப்படின்னாங்க அதை நல்லா ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்குது. ஸ்மெல்லே இல்லை இந்த பீஃபுங்கிற அந்த இதே இல்லை. அந்த ஒரு மாதிரி ஒரு சில இதெல்லாம் வந்து ரவாஸ் கறி நிறைய போட்டு ஒரு மாதிரி ஆக்கிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு மணலாக இருக்கும். நல்லாயிருக்கு. நல்லிலாம் கிடைக்குமா? வந்தாங்க கிடைக்கும் மச்சான், கேட்டால் தான். சார் இந்த வெங்காயம் எடுத்துக்கலாங்க. ரைத்தா கிடையாது, இது புதினா வெங்காயம். ஆமாம், கொஞ்சம் அப்படி பீஸே அப்படி வச்சுருவோம். 2 தேடி சேர்த்தாப்புல ஒத்தனாப்புல பிடிச்சி சாப்பாடு. ப்ரோ வாங்க ப்ரோ. பரவாயில்ல, ஹாய் ப்ரோ, வாங்க. உங்கள் பேர் ப்ரோ? ராஜ்குமார். ஆம்பூர் தானே நீங்கள்? உட்காருங்க. ஆம்பூர் தான். ஆமாம். நீங்கள் சாப்பிடுவீங்களா? ஆமாம், ரெகுலர் தான். எப்படி நல்லா இருக்கும்? நான் கூட ஒரு வீடியோ எடுத்த நம்பர் வந்து இங்கே வந்ததுக்கு. அப்படியா? ஷார்ட்ஸ் மாதிரி பண்ணலாங்க. ஓகே, ஹாய். ஓகே பை. ஸோ மக்களே, ஸோ செம்மையாக இருக்குது பீஸு பிரியாணி எல்லாமே. ஸோ நம்ம பீஸ் வச்சு எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு. பிரியாணி இஸ் ரியலி குட். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு நல்ல பிரியாணிங்க. ஸோ சிம்பிளாக சாப்பிட்டா சூப்பரான பிரியாணி. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் இருந்தால் 300 கிலோ இல்லை, எனக்கு தெரிஞ்சு 1000 கிலோ கூட விற்கும். என்ன மச்சான் யோசிச்சு பாரு, ராயப்பேட்டில் இருக்குது. இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி ராயப்பேட்டில் இப்படி ஒரு கடை இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு 300 கிலோ ஆம்பூர்லேயே விற்கிறாரு. சென்னையில் இருந்ததுன்னா 1000 கிலோ கூட விற்றாலும் விற்றுறாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பெங்களூர் டு சென்னை ஹைவேல ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா மஸ்டே பிரியாணி ஷாப். நீங்கள் பீஃப் லவராக இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பீஃப் பீஸு சிக்கனை விட உங்களுக்கு சாப்பிட்டா கிடைக்கும். பீஃப் மாதிரியே தெரியல மச்சான். இந்த வர கடைக்கு வர அட்ரஸ் மட்டும் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ சென்னையிலேருந்து வரீங்கன்னா ஆம்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி வந்து ஒரு சர்வீஸ் ரோட் போவோம். ஓஆர் தேடல் சிக்னல், அங்கேருந்து ரைட் எடுத்தால் டவுனில் இருக்கும். இது கேஆர் பிரியாணின்னா சொல்லிடுவாங்க. கேஆர் இது வந்து பர்னேகர் 2nd ஸ்ட்ரீட்டு, ESI ஹாஸ்பிட்டல் எதிர்க்கு. ஒரு மணிக்கு வந்தீங்கன்னா கூட்டம் அள்ளிடும், நின்று சாப்பிட முடியாது. ஒன்றும் சீக்கிரமாக வாங்க. லேட்டாக வந்தீங்கன்னா 2 மணிக்குள்ளே வந்து சாப்பிட்ருங்க. அப்போ தான் பிரியாணி கிடைக்கும். ஜாலியாக சாப்பிட்டு சந்தோஷமாக போங்க. நான் ஃபஸ்ட்டு பண்ண கடைக்கு
திருப்பி வந்து வீடியோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பழைய வீடியோ லிங்க் நான் சொன்ன மாதிரி கொடுத்துருப்பேன், பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, அண்ட் நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு, இதில் வந்து பீஸ்லாம் நல்லா இருக்கா, இல்லை பிரியாணி ரைஸ் நல்லா இருக்கா அப்படின்றது உங்களுடைய தாட் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மக்களே, இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடியுது. ஸோ வந்து சாப்பிட்டோம், பிரியாணி வாஸ் ரியலி குட். இந்த பட்ஜெட் ரேட்டுக்கு நமக்கு இந்த மாதிரி பிரியாணி எங்கேயுமே கிடைக்காது. அது நீங்கள் ட்ரை பண்ணும்போது சொல்லுங்கள். இந்த மச்சான் உனக்கு எப்பவுமே சூப்பர் மச்சான், ரெகுலர் தான். நான் இங்கே நீ தான் சொல்லும், நான் தான் சொல்லுவேன். எனக்கு நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இதை தாண்டி ஒரு வாங்க ஈரோடு மேன், எப்படி இருக்குது ஈரோடு மேன்? உண்மையாலுமே நல்லா இருக்கு. நான் பிஸ்னஸ் விஷயமா மலப்புரம் போவேன், அங்கே பீஃப் ரொம்ப ஃபேமஸ், நல்லா இருக்கும். ஆனால் அதே அளவு சாஃப்டாக இங்கே இருக்குது. என்னென்னா எலும்புலேருந்து அப்படியே எடுக்கும் போதே உறிஞ்சு வருது அந்த அளவுக்கு. ஆமாம், கேரளாவில் மலப்புரத்தில் பீஃப் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய வெரைட்டியாக செய்வாங்க. ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது. ஆனால் பட்ஜெட்டை கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. இன்னும் 30 ரூபா 40 ரூபாங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக சாப்பிட்டா இது பீஃப்னு சொல்லலைன்னா யாருனாலும் இது பீஃப்னு கண்டுபிடிக்க முடியாது. மட்டன் மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பாக. மட்டன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது அந்த மாதிரி தான் இருக்குது. உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டு, ஒர்த்து தான், எந்த இது தப்பு இல்லை. ஆனால் மதியான டைமில் வந்துருங்க, கொஞ்சம் லேட்டாகி வந்து எங்கள்கிட்ட கிடைக்காது. 1 மணி ஆகுது, இப்போ கூட்டம் ஆரம்பிச்சிருச்சு. 12 மணி இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, வர அப்படியே ஏறிடும் போல், க்ரௌடாக இருக்கும். சாந்த் பாய், தேங்க்யூ ஸோ மச், நல்லா இருந்தது பாய் உங்கள் பிரியாணி. அண்ட் இவர் தான் அவங்க ஓனர், சரிங்களா? அவரை காமிச்சிக்கிறார், வேணான்னு சொன்னார், ஃபைனலாக அவங்களை காமிச்சு, சரிங்களா? ஸோ வந்து சாப்பிட்டுட்டு பிரியாணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நான் பண்ண ஃபஸ்ட்டு வீடியோ ஒர்த்தாக இருக்கா அப்படின்றத நீங்கள் சாப்பிட்டுட்டு எனக்கு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். அதை நான் முக்கியமாக தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்றேன். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டில் தென் சேதுர வாய்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நட்புடன் பக்கோடா பாய்ஸ். அண்ட் என் கூட இருபாஸ். அண்ட் உங்கள் பேர் சிவா. அவ்வளோதான், நல்ல சிவா. 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தானா என் மூலதானா?